ஹிந்தியில் இந்த மாதிரி தான் இருந்தது முன்னாடி. ஸோ வந்து சின்ன படங்கள்லாம் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். அவங்களுக்கு நீங்கள் எப்படிலாம் ஓடிடியும் ஓப்பன் ஆகிருக்கு? இப்போ ஓடிடிலையுமே என்ன அப்படின்னா அவங்களுக்குமே அவங்க ஓடுன்னு நினச்சி எடுக்கிற படம் ஓடாமல் போயிருக்கு. அவங்க ஒன்றுமே இல்லாமல் எடுக்கிற படம் பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. இப்போ தண்டடி பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ள அந்த படம் ஓடலை, ஆனால் அமேசானில் அதுதான் ஃபஸ்ட்டு, இந்தியாவிலே ஃபஸ்ட்டு. ஸோ அப்போ அவங்க இன்னொரு புது மெத்தட் கொண்டு வராங்க. சின்ன படங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ரெவன்யூ ஷேர் வாங்குறாங்க. சில ஓடிடி என்ன பண்ணுறாங்கன்னா ஏன் ஓடிடியில் நான் போடுறதுக்கு எனக்கு நீங்கள் ஒரு 5 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுத்துட்றேன், ஏன் ஓடிடியில் போடுறதுக்கு பெர்மிஷன் வாங்குறாங்க லைஃப் லாங். இப்போ சோனி லைவ் பார்த்தீங்கன்னா நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு. இப்போ அமேசான் வந்து ரெவன்யூ ஷேர் அந்த மாதிரி வந்து இப்போ எல்லாருக்குமே நான் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் உரிமையாளர் நீங்கள் தான். எக்ஸ்க்ளூசிவ்னா நீங்கள் உங்கள் வீட்டை எழுதி கொடுத்துற மாதிரி, உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. நான் எக்ஸ்க்ளூசிவ்னா நீங்கள் உங்கள் படத்தை வெவ்வேறு எடுத்து வாடகை போட்டுருங்க, அவ்வளோதான். இது நான் எக்ஸ்க்ளூசிவில் இப்போ எம்எக்ஸ் பிளேயரில் இருக்குது. நீங்கள் ஏர்டெல் மொபைல் வச்சுருந்தா பார்க்கலாம், வோடஃபோன் மொபைலில் ஃப்ரீயாக பார்க்கலாம். அடுத்து அமேசான், ஜி, சோனி, ஜியோ சினிமாஸ் 4லேயும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்படி தனித்தனியாக நாங்கள் பிரித்து கொடுக்குறோம். இதோட ஓனர்ஷிப்பு நான் தான் இன்னும் முதலாளியாக இருக்கேன். ஸோ அது வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதுங்கிறது இந்த ஆடை இருக்கிற மாதிரி, இது குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா குட்டி விற்கிற மாதிரி ஆடு இருந்துகிட்டே இருக்கும், நமக்கு குட்டி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் என்னன்னா இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே ஹிட் ஆனோன்னா அவரோட ஷார்ட் ஃபிலிம் போய் பார்த்தாங்க இல்லையா. அதே மாதிரி என்னன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கூட திரும்ப இந்த டேரக்டர் இந்த ஹீரோ என்ன படம்னா போய் தேடி பார்த்துருவாங்க. ஸோ இது முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இல்லை அது ஒரு பாட்டு வைரல் ஆகுது, காமெடி வைரல் ஆகுதுன்னா ஸோ நம்ம ஓனர்ஷிப்பை விட்டு கொடுக்கக்கூடாது. மேக்ஸிமம் ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக அவுட்ரேட் கொடுக்கும்போது அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாமல் ஆகிடும். ஆனால் ஓனர்ஷிப் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஏன்னா புதுசாக இன்னொரு டெக்னாலஜி வரும். ஓடிடி எடுத்துக்கோங்க, ஓடிடி அடுத்த 10 வருஷத்தில் இருக்காதுன்னு ஒரு சொல்கிறாங்க. ஏன்னா பிளாக் செயின் ஃபார்மேட் ஒன்று வருது. பிளாக் செயின் ஃபார்மேட் வந்தால் ஓடிடியே காலியாக வாங்குறாங்க. பிளாக் செயின் ஃபார்மேட்டில் என்னன்னா நாம் படத்தை எடுத்து க்ளவுடில் ஏற்றிருக்கோம். க்ளவுடில் இருக்கா நீங்கள் எல்லாமே படம் பார்க்கலாம். படம் பார்க்கும்போது வர விளம்பரத்தோட காசு ஓனருக்கு வந்துடும். இடையில மீடியேட்டரே இல்லாமல் முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை காலி பண்ணுறதுக்கு மீடியேட்டர் ட்ரை பண்ணிட்டும் இருக்காங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கணும்ல. அப்போ அதனால் க்ளவுடுக்கான டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஃபியூச்சர் அது வந்துடும். நீங்கள் ஒரு மொபைலில் இருக்கிறீங்கன்னா அது தன்னை போல் இப்போ காதலி சம்பரம் இருக்குன்னா தன்னை போல் வந்து நிற்கும். ஸோ அந்த பிளாக் செயின் ஃபார்மேட்டு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்குள்ளே வர மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் அந்த ஒரு படம் எடுத்தீங்கன்னா தான், நீங்கள் அந்த ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தான் மட்டும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புது டெக்னாலஜி என்ன வருது நீங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்க முடியும். நான் தான் சொல்லுவேன், நீங்கள் சினிமா விட்டு ஒரு 3 மாதம் போயிட்டு வந்தீங்கன்னா டோட்டலாக மாறிடும். சென்னையை மாறிடும். திடீர்னு வந்து எம்ஆர்டி போடுறான்னு சொல்லிட்டு வழியை மாற்றுற மாதிரி இந்த சிஸ்டம் மாறிடும். அப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கணும்னா ஒன்று நீங்கள் எழுதணும், இல்லை படம் பண்ணணும், இல்லை டைரக்ஷன் பண்ணணும். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் மாடல் மாற மாற, ஏன்னா போன ஜூலையில் இருந்த மெத்தட் இப்போ கிடையாது. போன ஜூலையில் வந்து